ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இன்றைக்கி வந்து நம்ம பார்த்தோம்னா ஒரு சூப்பரான சவுண்ட் பாரோட ரிவ்யூ பார்க்கலாம். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஜெப்ரானிக்ஸ் ஜூக் பார் 9400 ப்ரோ டால்பி 5.1 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆமாங்க, இது ஒரு 5.1 சேனல் ஒர்க் ஆகும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது டால்பி ஆடியோ சப்போர்ட்டோட வருதுங்க. ஓகே, இந்த பாக்ஸை ரிமூவ் பண்ணிட்டோம்னா இப்படி தான் இருக்கும். பேக்கிங் ரொம்பவே சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லணும். மேலே கீழே எல்லாம் டோட்டலாக டேமேஜ் ஆகாத அளவுக்கு பேக்கிங் கொடுத்துருக்காங்க. ஓகே, பேக்கிங்க்கு 5 out of 5 கொடுக்கலாம். குட். அதுக்கப்புறமா பார்த்தோம்னா டோட்டலாக அன்பாக்சிங் பண்ணோம்னா ஒரு சவுண்ட் பாரு நமக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சப்வூஃபர் 2 சேட்டலைட் ரியர் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. சவுண்ட் பார் ரொம்பவே பெருசாக இருக்குங்க. ஒரு 40 inch டிவி உங்கள் வீட்டில் இருக்குன்னா பர்ஃபெக்டாக அந்த டிவி கீழே ஃபிட் ஆகும். இந்த சைடு பார்த்திங்கன்னா டால்பி ஆடியோ அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ரைட் சைடு கார்னரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜெப்ரானிக்ஸ் அப்படிங்கிற பிராண்ட் நேம் கொடுத்துருக்காங்க. ஜெப்ரானிக்ஸ் ஒரு சூப்பரான பிராண்டுங்க. கம்ப்யூட்டர் அக்சசரிஸ்லாம் அவங்க வந்து மேக் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸும் பார்க்கவே ரொம்ப ஸ்டைலாக இருக்குது, லுக்காகவும் இருக்குது. ஓகே, அதர் ஆக்சசரிஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம்னா ரிமோட் கொடுத்துருக்காங்க. ரிமோட் பார்க்க ஓரளவு குவாலிட்டியாகவே இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா ரிமோட்டுக்கான பேட்டரிஸ் 2 கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் HDMI ARCக்கான கனெக்டர் கேபிள் கொடுத்துருக்காங்க. கேபிள் ஓரளவு குவாலிட்டியாகவே இருக்குதுங்க, குறை சொல்கிற அளவுக்கு எதுவும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஆக்ஸ் கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுவும் ரொம்பவே நல்லா இருக்குது. எல்லாமே பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எதுவும் தனியாக பை பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஓகே, அடுத்து என்னென்னு பார்த்தோம்னா நம்ம வால் மவுண்ட் பண்ணுறதுக்கான ஃபஸ்னஸ் கொடுத்துருக்காங்க. வேணா வால் மவுண்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் சப்வூஃபர் பேக் சைடு வந்து பார்த்தோம்னா ஆக்ஸ் கேபிளுக்கான இன்புட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ARC கனெக்டருக்கான இன்புட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்துருக்காங்க. கடைசியாக வந்து பார்த்தோம்னா 5 ஸ்பீக்கர்ஸ்க்கான ஒயர்ஸ் சொருகிறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த கீழே இருக்கிற 3 சவுண்ட் பார்ஸ்க்கான அந்த கலர் வந்து நம்ம வந்து கரெக்டாக சொருகணுங்க. அது கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுங்கிறதுக்கோசரம் கொடுத்துருக்காங்க. நம்ம கலர் படி சொருகினாவே போதும். அதுக்கப்புறம் சேட்டலைட் லெஃப்ட் அண்ட் ரைட் ஸ்பீக்கருக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து AC கேபிள் கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம ஃபுல் செட்டப் முடிச்சாச்சு. இப்படி தான் வச்சுருக்கேன். டிவிக்கு கீழே சவுண்ட் பார், அதுக்கு கீழே சப்வூஃபர் வச்சுருக்குறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேட்டலைட் ஸ்பீக்கர்ஸ் வந்து 2 சைடும் பேக்கில் ஃபிட் பண்ணியிருக்கேன். இதோட சவுண்ட் குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே, சேட்டலைட் ஸ்பீக்கர் காட்டுறேன்னு பாருங்கள். லெஃப்ட் அண்ட் ரைட்டு பேக்கில் ஃபிட் பண்ணியிருக்கேன். எனக்கு 15 அடி ஒயர் அப்படிங்கிறது எனக்கு போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு அதுக்கு மேலே தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கட் பண்ணி தான் ஜாயிண்ட் அடிச்சுக்கணும், எக்ஸ்ட்ரா ஒயர் போட்டுக்கணும். ஓகே, டிவி நம்ம ஆன் பண்ணோம்னா இதில் உங்களுக்கு டிஸ்பிளேலேயே காட்டிடும். இந்த குட்டியாக ஒரு டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க USB போர்ட்டுக்கு மேலே. அந்த டிஸ்பிளேயில் டிவி ஆன் பண்ணால் உங்களுக்கு HDMI கனெக்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு டால்பி எஃபெக்ட்டோடு நீங்கள் டிவி வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சவுண்டு பெட்டராக இருக்குங்க. டால்பி எஃபெக்ட்டில் சவுண்டு வேணுன்னா உங்களுக்கு டிவிலையும் டால்பி சப்போர்ட் இருக்கணும். ஓகே, இப்போ நான் டிவி ஆன் பண்ணிக்கிறேன் பாருங்கள். ஆட்டோமேட்டிக்காக HDMI கனெக்ட் ஆகிடுச்சு. டால்பி ஆடியோங்கிறது மென்ஷன் ஆகி வருது. எனக்கு வந்து செட்டாப் பாக்ஸில் தான் ஓடுது. அப்புறம் எப்படி டால்பி ஆடியோன்னு பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ்லேயும் டால்பி ஆடியோ சப்போர்ட்டோடு இருக்குதுங்க. ஸோ அப்படி உங்களுக்கு எல்லாமே டால்பி எஃபெக்ட்டில் இருந்ததுன்னா உங்களுக்கு சவுண்டு பக்காவாக வரும் டால்பி எஃபெக்ட்டு. அப்படி உங்கள்கிட்ட செட்டாப் பாக்ஸ் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து அமேசான், நெட்ஃப்ளிக்ஸ் இந்த மாதிரி OTTயில் நீங்கள் மூவி 5.1 மூவி பார்க்குறீங்கனாலும் சவுண்டு பெட்டராக ஃபீல் பண்ணலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே மேலே 4 பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷனுக்கான பட்டன் ஒன்றும், அதுக்கப்புறம் வேல்யூம் அப்பு, வேல்யூம் டவுன், பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. ஃபங்க்ஷன்ஸ் பட்டன் அமுத்துனீங்கன்னா வந்து HDMI, ப்ளூடூத், ஆக்ஸ் அந்த மாதிரி வந்து நம்ம மோட் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ப்ளூடூத், ஆக்ஸு இந்த மோட் சேஞ்ச் பண்ணுறதுக்கான பட்டன் கொடுத்துருக்காங்க. அது கீழே ஒரு USB போர்ட் கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம HDMIலே கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு ஆடியோ ஒன்று போட்டு காட்டுறேன். டால்பி ஆடியோ HDMI ARC கனெக்டடு. அந்த ஆடியோவோட அவுட்புட் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். யூடியூப்பில் ஒரு டால்பி சவுண்டு ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். ஓகேங்க, சவுண்டு கேட்டிருப்பீங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. உண்மையை சொல்லணுன்னா 525 வாட்ஸ் அவுட்புட் அப்படிங்கிறது ரொம்பவே பக்காவாக இருந்துச்சுங்க. 30 தான் சவுண்டு வச்சுருந்தேன். அதில் ஃபுல் சவுண்டு உங்களுக்கு 40 இருக்குது.
இதில் வந்து பார்த்திங்கன்னா சவுண்ட் பார் 225 வாட்ஸு, சேட்டலைட் ஸ்பீக்கர் ஒவ்வொன்றும் 75 வாட்ஸு ப்ளஸ் 75 வாட்ஸ் மொத்தம் 150 வாட்ஸ், அது இல்லாமல் சப்வூஃபர் 150 வாட்ஸ், டோட்டலாக 525 வாட்ஸ் அவுட்புட் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன மாதிரியே செம்மையாக இருக்குதுங்க சவுண்டு, குறைய சொல்ல முடியாது. ஃப்ரெண்ட்ஸ் இந்த ஸ்பீக்கர் பார்த்திங்கன்னா ஆக்சுவல் ரேட் வந்து 16,000 சம்திங் போட்டிருக்காங்க. ஆனால் நான் வாங்கினது பார்த்திங்கன்னா பிக் பில்லியன் டே சேல்ஸில் 11,000 தான் வாங்கினேன். ஆனால் இன்றைக்கி அதோட ரேட் ட்ராப் ஆகி 12,000 சம்திங் விற்றுட்டுக்குது. உண்மையிலேயே இந்த ரேட்டில் வந்து இப்படி ஒரு சவுண்ட் பார் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான விஷயம் தான் சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சவுண்ட் பார் ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டிலே ஒரு தியேட்டர் எஃபெக்டில் ஒரு மூவிஸ் பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ஒரு பட்ஜெட் சவுண்ட் பார்னே இதை சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட், பிடிச்சிருந்தால் வாங்கிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.